வாசல் இருந்தால் கீழே தட்டி விடும். போடுங்க போதும். இன்னும் வாசல் இருந்தால் கீழே தட்டி விடும். அசல் இல்லை சார், நல்லா இருக்கு. உப்புலாம் போட்டு தான் வாஷ் பண்ணுவீங்க? உப்பு போடுவாங்க, வினிகர் போடுவாங்க. என்ன பண்ணுறாங்க? What? कोई आए पनि तल 10 रुपैयाँ राति टिप्स दिन्छु गरेर तपाईले भने काम किन गर्दैन? पानी लेके जाना भैया। धर्मटा தெரியுமா? அதுல பாக்கி கட் பண்ண போறேன். कितना ये क्या ले जा रहे?
मैं यहीं आके सीखा बॉबी की तरह बॉबी मिलता क्या मतलब वे जैसे How long will it take? How long? Minutes? Hours? ये रोस्ट होते होते रेडनेस में आ जाता है ब्राउन அதே போட்டு